ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வீப்பிங் க்ரீமும் பட்டரும் வச்சு நம்ம எப்படி க்ரீம் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். கேக் க்ரீம் இப்போ வந்து ஹாஃப் பட்டர் போதும். இதை நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா பிளெண்ட் பண்ணுங்கள். பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட் மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துச்சு. இதையும் கொஞ்சம் நேரம் பிளெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பவுட்ரு சுகர் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுகர் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3 to 4 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் சுகரு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் க்ரீம். இதோடைய ரேட் வந்து 197. இது இலாகில அவைலபிளாக இருக்குது. அங்கே தான் நான் வாங்கினேன். இப்போ வந்து இது ஒரு கப் போதும். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து அந்த நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுடலாம். போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து பெல் ஃப்ளேவர் பாதாம் மிக்ஸ், அந்த ஃப்ளேவருக்காக நான் வாங்கியிருக்கேன். இது ஒரு 3 to 4 டாப்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுருக்கோங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு கூம்பு மாதிரி வர்ற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா பிளெண்ட் பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா நல்ல கூம்பு மாதிரி வந்து எடுத்தோன்னே இதை வந்து நம்மளால் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், உருகாது. பார்த்திங்கன்னா நல்லாவே பிளெண்டாக இருக்குது. அந்த டிசைன்ஸ்லாம் வருது பாருங்களேன் பிளெண்ட் பண்ணும்போது. இது நீங்கள் வந்து அந்த இது இருக்குல்ல பேக்கெட்டில் போட்டு இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, டெக்கரேட் பண்ணுவாங்கள்ல, அதில் நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். அது ஒரு ½ an hour தான் தேவைப்பட்டுச்சு இது பண்ணுறதுக்கு. ½ an hour போதுங்க இது பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.